போயிட்டு இருக்காங்க பாருங்க. யார் நீயா? டியோக்கு இன்னொரு ஆள் யாரு? ஆமா, அண்ணனும் தம்பி போயிட்டீங்களா? அதுவும் உன் தம்பியாச்சுன்னு போக முடியுமா? உங்களுடைய பொழுதுபோக்கு என்ன? பொழுதுபோக்கு நான் பப்ஜி விளையாடுவேன். எப்போலாம் விளையாட மாட்டேன், ஃப்ரீ டைம்ல விளையாடுவேன். எப்போல்லாம் நீங்க ஃப்ரீ? எப்பவுமே ஃப்ரீ தாங்க. Don't worry, Jackson is there. டேய் எங்கடா ரெண்டு நீங்க ஒத்தனி ஆளுக்கானா? நான் தான் ஸ்பீட் லேண்டிங், என்ன பார்த்து ஸ்லோ லேண்டிங்டா. எங்க போனானுங்க? யாரா யார் இது? நீ தாண்டா யாரா? நான் பெயிண்ட் கலர் குடிச்சிட்டு வர கேப்ல ஏறிட்டேன். ஆமா, ஏன்டா ஒரு ஆர்வம் அண்ணனும் தம்பி இப்படிதானே இருக்கிறீங்க? இப்பதானே தெரியுது ஏன் அப்படி இருக்கிறான்னு அவன் தம்பி. நான் தான் ஒருத்தன் காட்டு கத்துறேன்னு என் சோலோ பேசினோடனே ஏறி அச்சு போடலாம் தானே. அவன் இறங்கி வர மாட்டானா? கில்லுக்காக உடனே பாத்தியா அந்த சைடு இறங்கி இருக்கானுங்க. நான் பையா kill the enemy. பையா another squad is coming us, please save. அது வரானுங்க, அந்த இது அண்டந்து வரானுங்க. bro number 1, don't loot they enemies guys coming. ஏய் நீ அடி வாங்குறதுனால பாக்க முடியலடா. இப்போ வரி soon அடிக்க வேண்டிய ஆளு அவன். யார் அடிச்சா என்னடா? டேய் அடிக்குறான்டா, என்ன காப்பாத்துங்கடா. என்னை தான்டா ஈஸியா அடிச்சு போறீங்க. இந்த வீட்டாண்ட இருக்கான்டா. அடி கூட்டா. சீக்கிரமா மேலே ஏறுவா. சின்ன கேப்ல போட்டு தள்ளிறானுங்க. இருக்கு போட்டுதான் இருக்காரு. இருக்கு இதுடா. சேவா ப்ளூ பில்டிங் ஏறலாம். மேல இருந்து அடிக்க முடியும். பக்கன் ஹீல் பண்ணிட்டு இந்த பக்கம். என்ன அடி? கொஞ்சம்லாம் பொறிச்சிட்டு போக முடியாது என்ன? உடஞ்சு வேணும் இருக்குல்ல, அங்கதான் அடிச்சான். தெரியும் அவனோட டியோ போல இது. அவங்க அச்சவனே ஓடி வரான். ముందుకు ಹೋಗಿಲ್ಲ ಇಲ್ಲೇ 4 ನಂಬರ್ ಜೊತೆ ಇದೀನಿ. ஏறுமாடா வேணாவா? ஏய் அவன ஓடி வரேன்டா. மாடா பின்னாடி சவுண்ட் கேக்குது. ஏன் கிட்ட வா, எங்க போற? இந்த வீட்டுக்கு கீழ எவனோ இருக்கறான்டா. நீதான் ஓடி வரியா இல்ல? பாத்துட்டேன் தலைவனை பாத்துட்டேன். எல்லா கலர் செட்டு தலைவன் வேற லெவல். பார்த்து எல்லோ கலரு செத்து போவான் பாரு என்கிட்ட. என் கையில அவனுக்கு சாவன். என் கையில தான் அவனுக்கு சாவன். Blue building. Yeah, only one solo guy. Only one guy. அவன் கிராஸ் ஆயிட்டான். ಬಾ ಒಬ್ನೇ ಬಾ.
Let's rush. Let's crush and refresh. என் முகத்துல பயம் தெரியுதா? Bro, come. Dia bullets kali dah. நடி என்னடா அவனை ஏன்டா கில் பண்ணப்போ? அவன் ஒருத்தன் இருக்கிறான் இந்த எல்லோவில் போட்டே அவனை தான். கிளியர் டைரக்ட் கில் ஆயிட்டானா? கிளியர் ಅಂತಲ್ಲ கொண்டு ஓடணும் தெரியுமா? அவன் கண்ணுல மரண போயிட்டு பார்த்தான். என்ன ஓட வச்சிட்டாங்க. என்ன பண்ணலாம்? ஜோனுக்கு போலாமா அடிப்போமா? அடிப்பான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுவான் போய் அவன். ஏன்னா அந்த எல்லோ கலர் ஷர்ட் என்னமா வரான்டாப்பா. இவன் தான் அந்த போட்டி தான் அது. இங்க பாரு இங்க வந்து உட்காந்துட்டாரு. நான் இங்க இருக்கேன். அடிக்கே தெரியல அவனுக்கு. ஏய் இங்க வாடா ப்ரோ. வரேன் ப்ரோ வரேன். ஏய் எங்க ப்ரோ இருக்காங்க? மார்க் பண்ணுங்க வரோம். ಶಾಣ ಯಾಕೆ ಹೋಗಿಲ್ಲ ಇಲ್ಲಿ ನೀನು ಏನಾಗತ್ತೆ ಹೋಗ್ಬಿಡ ಈ ಕಡೆ ಬಂದ್ರೆ ಆ ಕಡೆ ಬಂದ್ರ एनिमी के नंबर 1 क्या டே நம்பர் 1 கிட்ட போலாம். வா ಏ ಆ ಕಡೆ ಹೋಗಿ ಬರಕತ್ತನ್ಲೆ ಬ್ರೋ ಈ ಕಡೆ ಹೊಂಟಾಡು ಬ್ರೋ. ஏய் வரேன்டா அவன். இங்க வரான் பாரு. பாட்டு தான். ஃபினிஷ்டா ப்ரோ. ப்ரோ டேய் ஒரு பாட் ஒன்னு போட்டேங்கடா. அது மினி இருக்கு அதுகிட்ட. எத்துக்க வா ಬಿಡ ಒಂದ್ ಸ್ವಲ್ಪ ಆದ್ರೆ ಬುಲೆಟ್ ஸ்குவாட் ஓவரா ப்ரோ. ಕ್ಲಿಯರ್ ಬ್ರೋ ಕ್ಲಿಯರ್. Let's go to zone. Yes. Search for vehicle bro. Enemies ahead. அட வெக்கம் கெட்டவங்களா. இதுக்கு எதுக்கு லெவல் 3 ஹெல்மெட் போடணும்? மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா. குழப்பத்தை புழுத்த வழிகளா. நாய் பொறுக்கிறத விட மோசமா நீ பொறுக்கிறியே. இதுக்கு பேசாம பாட்டுக்கிட்ட அடி வாங்கி சாகலாம். டேய் யார பாட்டு கையில சாக சொல்ற? உன்னதான் கொண்டு சொல்றேன். என்னத்தானா? நான் ஏன் பாட்டு கையில சாகணும்? ஆமா நான் சுட்ட மட்டும் நீ லூட் அடிச்சா அதுக்கு நீ பாட்டுக்கிட்ட தான் சுடு வாங்கி சாகணும். ಬಾಲೆ ಬಾ ಹೋಗದ ಸೇಫ್ ಜೋನಿಗೆ ಬಾ. ஷெட்ல நிச்சா பாரு வண்டி. ಇನ್ನ ಬುಲೆಟ್ ಇಲ್ಲ 4 ಬುಲೆಟ್ ಅದ ನಮ್ಮಲ್ಲಿ. ಏನ್ ಬೇಕು ಹೇಳ ನಿನಗ? ಅಯ್ಯೋ ಬುಲೆಟ್ 4 ಬುಲೆಟ್ ಅರ ಏನಿಸ್ ಬಾ ಕೊಡ್ತೀನಿ ಬಾ. 7 ದಾಗ ಬುಲೆಟ್ ಇಲ್ಲ ಮಸ್ತ್ ಇರೋನು ಲಾಕಟ್ ಕೊಡ್ದರಲ್ಲ. ஏ ஷெட்ல கார் நிச்சா பாத்தியாடா? இங்க வாடா ப்ரோ. சேஃப் ஜோன் அதான் ப்ரோ கார் தேங்க இருக்கு. ಬಾಲೆ ಅಗ್ನಿ ಬರ್ತೀನಿ ಅಂದ್ರೆ ಥ್ರೆಟ್ ಕೊಡು ಇದು ಅಂತ ನೋಡ್ತೀನಿ ಬರಲಿ ಆಗಲಕತ್ತೀನಿ ನನಗೆ. ಏ ನೀ ಮೈ ಬುಲೆಟ್ಸ್ ಕೊಡ್ತೀನಿ ಬಾಲೆ 562 ಇತ್ತು ಅಂದ್ರೆ ಏ ಮಚ್ಚ ಕಣ್ಣಿಗೆ ಕಾರ್
நான் என்ன டேய் இந்த சைடு வந்தா இந்த சைடு கவர் காணடா. நான் ரோட்ல தான் வந்து நிக்கிறேன். காரை குறைச்சிட்டானுங்களா? இப்பெல்லாம் நிறைய கார் இருக்க மாட்டேங்குது. தூரத்துல என்னவோ இருக்கு. டேய் தூரத்துல ஏதோ இருக்குதுடா வெஹிக்கல். அது எவ்வளோ மீட்டர் இருக்குதுன்னு தெரியல. இப்போ அடி 400 மீட்டர் அந்தாண்டா ஒரு ஜீப் இருக்குதுடா. Okay bro, search for a car. Take and search bro. No bro, bike. Okay, take and search a car. Marked a vehicle. எப்படி 200 மீட்டர் இருக்குதுடா. காரை பார்த்துருந்தா. Buggy கூட இல்லடா. நான் கடுப்பேன். చాలా వెళ్ళేదిలే బైక్ ఎక్కడంటే అదేలా బైక్ వెళ్ళే ఉంటుంది అక్కడ నేను ఫోన్ హీట్ అయ్యేదా వర్కింగ్ వర్క్ అవ్వదు ஓடி வரான் எதுக்காக ஜோன் வச்சுட்டு எவனோ ஃபிளார் அடிச்சிருக்கான். బాలే అగ్ని 2 ஃபிளார். போவாமாங்க. வேணாம் ஃபர்ஸ்ட் கார் எடு. சரியா? ஐயோ ஃபியூல் வர இல்லையே. బా బ్రో బా ப்ரோ நீங்கள் ஜோனுக்கு போங்க நான் வரேன். బ్రో నంబర్ టేక్ నంబర్ 3 బ్రో. You'll come bro, you can go. సుబోటా వైకన్నా బ్రో సుబోట్ ஏன்டா ஏத்தடா ஹெல்த் ஆல்ரெடி கம்மியா இருக்கு. ஃபீல் போறோமா? నేను లేగరగా పోనా ஏரோப்ளேன்ல பாத்து போடா. கேன்சல் ஆயிடுச்சு. లే డ్రాప్ లే முன்னாடியே மச்சான் டிராப். அப்படியே ஜோன் எதிரே வச்சிருக்கான். 2 டிராப் பண்ணா. அப்போ நம்பாடி ஏய் கல்லுடா. இவன் எங்கேயாண்டா கல் வைக்கிறானுங்க. அரே யார்? ஆனா Why bro? Why man? కమ్ బ్రో కమ్ ప్లీజ్ షాడా ఏం షాడా కిలే டேய் ஏதா எழுத்தே இல்லை. அவன் எங்கேயோ இருக்கானடா. ஸ்கூல் பில்டிங் சாரி ನಂಗೆ ಏನು ಗೊತ್ತು ಸಾರಿ ಬ್ರೋ. ஸ்கூல் பில்டிங். டேய் பேண்டேஜ் போட்டு விட்றா டேய். ನಿನ್ನ ವಾಯ್ಸ್ ಕೇಳಿಸ್ತಿಲ್ಲ ಮಚ್ಚ. நான் ಇಲ್ಲಿ ಕಂಟ್ರಿ ಡ್ರಾಪ್ ಇತ್ತಂದ್ರ ಹೋಗೋದು ಈಗ ಪ್ಲೇಯರ್ ಡ್ರಾಪ್ ಐತಿ ಅದು ಸ್ಕೂಲ್ ಬಿಲ್ಡಿಂಗ್ போனாங்க செட்டிங் இல்ல போய். ಹಂಗಿಲ್ಲ ಆಡದ್ರ விட்றா. எக்ஸ்டன் வேகன்மா போய் செத்து சும்மா ஆர்கியூ பண்ணாங்க. லெவல் 5 ஹெல்மெட் இருக்கு. ஜோனுங்கெல்லாம் போவோம். தேவைப்பட்ட ஸ்கூலில் அடிச்சிருக்கானுங்க. அந்த இதில் இருந்து இருப்பாருங்க. வாத்தியாரே உள்ள 2 ஸ்கோர் அடிச்சுக்கிறானுங்க. பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மென்ட் தான். வாங்கடா. வாத்தியாரே ஒரு நிமிஷம். தெரியும் தெரியுது பேண்டேஜ் மறந்து வச்சிட்டு இருப்பேன். இல்ல அது இல்ல வாத்தியாரே. உள்ள இருக்கிறவெல்லாம் ப்ரோ பிளேயர். நம்ம மிடில் ஈஸ்ட் பாட் யாரெல்லாம் மாதிரி என்ன இல்ல. பண்ணலாம்? இறங்குனா ரிஸ்க் வாங்க போயிடலாம். டேய் எனக்கு மர்டர் பண்றதெல்லாம் பவுடர் அடிக்கிற மாதிரி இன்னைக்கு எப்படி அடிக்கிறேன்னு பாரு. வாத்தியாரே நீங்க அடிச்சு கிழிச்சதா எனக்கு தெரியும். இங்க எவனாச்சும் பாட்டு சிக்குவான். வழக்கம் போல அவனாச்சும் செய்வான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகே நான் வீட்டுல போய் நிறுத்து. நானும் என்ன பண்றதுன்னு யோசிக்கிறேன். 50 பேர் தான் இருக்காங்க.
ஆடி போகும்போது நல்லா தான் இருந்தீங்க. ஒண்ணு இல்லடா, ஒரு சின்ன பைட்டா. ஒருத்தன் வந்து அண்ணன் லேசா உரைச்சிட்டான். 20 பேரு விட்டு திரும்ப முடியுமாடா சின்ன போயிட்டு ஓடிச்சாடலாம் அப்படி போல. அது சரி, சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்கு. சண்டையெல்லாம் கிளிய தான் செய்யும். அதை போய் 3 நாக்காமே 3 நாக்குடா. ஒருத்தன் தான் அவசரம் எடுக்கிறான். ஏன் இவன் இப்படி அடிச்சானுங்க? முடிஞ்சு போச்சு. ஏய் அந்த சைடு இருந்து அடிக்கிறானுங்க. அடிச்சாதான் நம்ம போட்டு அங்கேயோ ஐயோ பாவம், நம்ம கிட்ட சேர்த்துட்டானுங்க 3 பேர். பாட் மாதிரி வச்சு விளையாண்டு வந்துக்கிறாங்க. அதே எதிரில் இருந்தானுங்களே, அவனுங்க ஸ்கோப் போட்டு வச்சுருந்துக்கிறான். அப்படியா? ஏன்னா இவனுக்கு பாட் மாதிரி வச்சு எத்தனை பேர் இருக்கிறானுங்க? ஓடிடலாமா? ஓடிடுவோம். என்கிட்ட ஸ்கோப் இல்லையா? ஸ்கோப் வந்து அடிச்சு விடும். சரி வா போலாம். அடிக்கிறான் நான். வா வா அந்த சைடு வா. இந்த சைடு ரிட்ஜ் வா. காட்சி சேஞ்ச் பண்ணிக்கலாமா உனக்கு கையில் இருக்காரு? வேணாம் போ, இதே போ. அடிக்கிறான்டா. டிபிடா அரே இங்க வந்து புல்லட் சவுண்ட் போடு. சவுண்ட் பாயிண்ட் எல்லாம் இதே இல்லடா மக்கள். ரொம்ப கம்மியா இருக்கு. ஸ்குவாட ஃபேஸ் பண்ணலாமா? இரு நான் எழுத்து போட்டுக்கிறேன். ஸ்குவாட் ஹவுஸில் இனிமேல் தான் இருப்பான். என்ன இல்லை மட்டும் புல்லட்டு இந்த 7 தரவா. இந்த 50 போட்டுக்கிற மாதிரி. ஃபர்ஸ்ட் கிட்ட எவ்வளோ இருக்குது மட்டும்? கார் ஊத்து. நிறுத்தல வருது. படுப்பான் படுத்து பேர் கிடைக்கலாம். வருவான் இது. யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? அடி எங்கேயோ போயிட்டடா நீ. செத்து போ. அவனை டேமேஜ் பண்ணது நான் டிபியில் உட்காந்து அடின்னு அடிச்சு. என்னடா ஓடி போயிட்டா அதுக்குள்ளயா? லூட் டெஸ்ட்டு கிளம்பு. அங்கேருந்து சென்ட்ரல் ஜோனு வருவானுங்க எல்லாரும். அவன் ஏன் காரை அங்கே விட்டு வந்து இங்கே ஓடி வந்தான் ஓப்பன்ல? கார் 98 எடுத்துக்கலாம், தப்பில்லை. என்கிட்ட ஒன்றுமே இல்லையே. கார் 98 இருக்கு. ஏய் ஃப்ளார் சுட்டுக்கிறான்டா. ஐயோ பாவம் அந்த ஸ்குவாடு. 5 பாயிண்ட் எனக்கு தேவை. அவன் பாக்ஸில் இருந்துச்சு எடுத்துக்கல. அவன் பாக்ஸில் என்ன இருந்துச்சு முதல்ல? M4 எடுக்க மாட்டேங்கிறேன் நான். ஸ்கார்லு இது டிபி.
கார்லேயே செத்து போயிட்டானுங்க. அதுக்குள்ளே அவன் ரிவைவ் ஆகிட்டுக்கிறான் ஒருத்தன். நான் போன கேப்லேயே ஒருத்தன். ஏர் சப்ரஸர் வேணுமா? அப்படியே கீழே கேம் வச்சுனுக்கிறியா? அதுக்கு போட்டுக்கோ, கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி மேட்ச் என்ன ஸ்குவாட் அப்படியே வெயிட் பண்ணி விட்டுறணும். சரி, நம்பர் 1 நம்பர் 2 தான் நல்லா இருந்திருக்கும். 5 8 பேர் நம்ம கையில் செத்துக்கிறானுங்க. டேய், நம்ம தானே சென்ட்ரு ஜோனு. அந்த ஸ்குவாடர்ஸ் தான் போகுது. ஏத்திர போறான். கலர் காரா ஏந்துக்காதரா. வந்தானே ஏந்துக்க, கிட்ட வந்தானா. கார் சேஞ்ச் பண்றானா, எங்கேயோ போயிட்டானே. சோலோவா இல்லை டியோவா? டியோ நம்பர் சோலோ ஒருத்தன். அப்போ ட்ரியோ ஸ்குவாட் இருக்கணும், இல்லை 2-3 டியோ இருக்கும். ட்ரியோ இருப்பான். ஸ்குவாடர்ஸ்க்கு ஒரு கார் வந்துச்சு. இல்லை, வாய்ப்பு இல்லை. ஸ்குவாடர்ஸ்க்கு வந்துச்சு ஒரு கார். தெரியல, கார் உள்ள போனது தான் பார்த்தேன். ஒருத்தன் போறான். ஒருத்தன் தான்டா. ஒரே ஒருத்தன்டா. கார் நட்டிட்டு நல்லா இருந்திருக்குண்ணாடி. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போறேன். நான் சுட்டு அவன் சாகணும்னு எழுதி இருக்கு. உங்களுக்கு சுட தெரியுமா? என்னங்க, ஒரு தோசை சுட்டவனுக்கு துப்பாக்கி எடுத்து சுட தெரியாதா? துப்பாக்கி கிடைக்கலனா கத்தி எடுத்து குத்தி கிண்டிர வேண்டியதான். கத்தி கிடைக்கலனா குறவளை கடிச்சு அவன் இல்லையா? அந்த கலர் காராச்சு வந்து வேற கலர் காரா. டாசியா நின்றுச்சு எங்கேயோ. டாசியா எங்கேயோ வந்து நின்றுச்சு. டாசியா எங்கேயோ வந்து நின்றுச்சுடா, பார்த்துடுறா. வீட்டு மேலே இருக்கிறான். அந்த ஸ்குவாடர்ஸ் கொண்டுக்கிறானுங்கடா. அங்கே காருக்கு பார்த்து எனிமிக்கிறான்னு நினச்சிக்கிறானுங்க போல. இது அவங்கள ஸ்கோப் பண்ணி பார்க்கலாம். காருக்கு பார்த்து பாம்பு போட்டுக்கிறானுங்கடா. ஒருத்தன் 2 பேர். கூட மேலே வா. மேலே இருக்கிறானுங்க. வா, எல்லாம் உட்காந்துங்க. அடிக்ட் ஆவன பாரு, ஷார்ப்பா ஒருத்தனை இறக்கி இருக்கிறோம்.
வா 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 அவனை போட்டுக்கிறேன். வா யாரு நான் மேலதான் இருக்கானே. எதிரியை நம்ம 100 அடி அடிக்கும் போது ஒரு அடி தவறி நம்ம மேல விழத்தாண்டா செய்யும். அந்த அடி கால்ல வந்துருச்சு. அடேங்கப்பா, அடி கொடுத்த கைப்புள்ளிக்கே உடம்புல காயம்டா. அடி வாங்குற உயிரோடு இருப்பான்னு நினைக்கிறியா நீ? இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி சா ஒரே ஒத்தன்டாடி. சே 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 சரி ஜெயிச்சுன்னா ஜெயிச்சுக்கலாம்டா. மேட்ச் வேற லெவலில் வந்துருக்குலாடி.